ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஸ்டார்ட் ஆன ஸ்னோ ஸ்ட்ரோம் எண்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரோடெல்லாம் ஃபுல்லாக ஸ்னோவாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு ரோடெல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. கிளியர் பண்ணனால தான் ட்ரைவ் பண்ண முடியுது. இதுவுமே ரொம்ப கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்குது ட்ரைவ் பண்ண. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் 2 சைடும் வந்து ஃபுல்லாக ஸ்னோ கவராக இருக்கும். ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் இது க்ளீன் பண்ண மாதிரி தான் இருக்குது. பட்டு இதுவே கொஞ்சம் ட்ரைவ் பண்ணுறதுக்கு டஃப்பாக தான் இருக்கும். மிச்சிகன் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4 to 5 months வந்து ஸ்னோ இருக்கும்.